यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा பக்தர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுது. தெரியுது. ஓகே. ஏகநாம்ச மாதாஜி இருக்கீங்களா? தெரியுது மாதாஜி. ஏகநாம்ச மாதாஜி இருக்காங்களா மாதாஜி? ஏகநாம்ச மாதாஜி அங்க ஏதோ பவர் கட் பெங்களூர்னு சொல்லிட்டு அவங்க இல்ல. ஓகே, நமக்கு லேட் ஆயிடுச்சு. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவங்களுக்கு நெட் ப்ராப்ளம் போல இருக்கு மாதாஜி. அதுதான் பெங்களூர்ல ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம இன்னையோட கிளாஸ் போயிடலாம். சோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 4வது அத்தியாயம் ஞான யோகம். நேற்றுக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு யாராவது சொல்றீங்களா? ஓகே, யோசிங்க. பிரணத்தி யார் வாசிக்கிறீங்க? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிங்க பார்க்கலாம். பிரணத்தி, நேத்து யாரோ ஒரு பக்தர் கேட்டீங்க, நாளைக்கு வாசிங்கன்னு சொன்னோம். குரு பிரணவ மந்திரம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரி கிருஷ்ணா. மட்டும் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன்ல தெரியுது, வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாந்தஜன ஷலாகயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஸ்ரீ சைத்தன்யா இடத்துல அப்புறம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாத்தம் சஹ கணஹ ரகுநாதான்விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனா சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சஹ கண லலிதா ஸ்ரீ விசாக விதாம்ச ச. இவ்வளவுதான் நான் எழுதியிருக்கேன். எனக்கு அந்த ஹிந்தில நிறைய இந்த இதெல்லாம் இருக்கு. தமிழ்ல ஒண்ணுதான் இருக்கு, அதுதான் ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் கஷ்டம். நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். வேற யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் நேற்றுக்கு எழுதினேன், பார்த்து எழுதினேன் தமிழ்ல. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஹிந்தில கிடைச்சா நல்ல ஹிந்தில ஈஸியா வாசி அனுப்பியாச்சு மாதாஜி. பபிதா மாதாஜி இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அவங்க அனுப்புவாங்க இன்னைக்கு உங்களுக்கு. ஏதோ இருக்கேன் இங்க தமிழ்ல எழுதிருக்கீங்க நீங்க. ஹே கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா? தமிழ் தெரியுதா? தெரிஞ்ச வாசிங்க. இது மட்டும் வாங்கி வாசிச்சேன்ல லலித். இது வந்தே அகம் ஸ்ரீ
அது படிச்சிட்டீங்க. ஹே கிருஷ்ணா हे கருணா कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगतपते कोपेक्ष गो गोपिका कांतथा तप्त कांचन गौरांगी ராதா காந்த राधे நமஸ்துதே, அடுத்து தப்த காஞ்சன கௌராங்கி. ராதா காந்த நமஸ்துதே, அடுத்து தப்த இதுல இது காஞ்சன. பெருசு பண்ணிருக்கேன் நான் கொஞ்சம். ஓகே ஓகே நம்ம தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே ஹரிப்பிரியே. இந்த பானு தேவி சுதே பிரணமாமி வரணும். பானு சுதே தான் வரணும் இல்லையா? சுதே தேவி தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்சா கல்பத்தருபஷ்ய ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனே. மேல இல்லையே, போகல மேல. பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒரு ஸ்லைடு கூட இருக்கு, வாசிக்க அது முடியுமான்னு பாருங்க. வரல இங்க இதோடதான் இருக்கு, அவ்வளவுதான். அடுத்த ஸ்லைடு பாருங்க, ஸ்கிரீன் தெரியுதே. நமோ மகாபா. எஸ் மதர். நமோ மகா வதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய கௌரத் விஷே நாம்னே கௌரே விஷே நாம்னே கௌரே விஷே நமஹ. நமோ பிரம்மண்யாய தேவாய கோ ब्राह्मण हिताय स जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तथा तालये कृष्णाय कृष्ण भक्तया नमो नमः. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमः सरस्वते देवे गौरववाणी प्रचारिणे निर्विशेष पाश्चात्य देश निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. निर्विशेष शून्यवादी पाश्चात्य देवधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृद्ध. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे बोल. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இந்த வயசுலயும் இவ்வளவு இந்த வயசுலயும் இவ்வளவு உற்சாகமா நீங்க வாசிட்டீங்க இல்லையா, அது பெரிய உத்வேகம் எங்க எல்லாருக்கும். ப்ரொனன்சியேஷன்ல தமிழ்ல கொஞ்சம் தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா ஹிந்தில அதனாலதான் அது நீங்க ரொம்ப அழகா வாசிட்டீங்க. அதுல மன்னிக்கிறதுக்கோ தப்போ எதுவும் இல்ல, அழகா வாசிட்டீங்க. உங்களுடைய இத்தனை வயசுலயும் நீங்க இவ்வளவு உற்சாகமா இருக்கிறது வந்து எங்களுக்கு எல்லாம் எனக்கு இப்ப எத்தனை வயசு தெரியுமா? 74 வயசு. ஹரிபோல். பாருங்க, நீங்க எங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகம். ஐ திங்க் நாளைக்கு வந்து மற்ற பக்தர்களும் வாசிக்கிருப்பாங்க அப்படின்னு கண்டிப்பா நம்புறோம். இன்னையோட கிளாஸ் போயிடலாம், ஏற்கனவே நமக்கு வந்து டைம் ஆயிடுச்சு நிறைய. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். சோ நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் கர்ம யோகம் அப்படின்றத பார்த்தோம். சோ அர்ஜுனன் வந்து கேட்கிறார், ஞான யோகம் அதாவது செயல்களை செய்யறது சிறந்ததா அல்லது செயலற்ற தன்மையில இருக்கிறது சிறந்ததா அப்படின்றத கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் சொல்றார், ஞான யோகத்தை காட்டிலும் அறிவை காட்டிலும் பற்றற்ற செயல்களை செய்வது சிறந்தது அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாம நேத்து நம்ம 3 விதமான கிளாசிபிகேஷன் பார்த்தோம் இல்லையா. கர்மமேதிகள், அதாவது பௌதீகவாதிகள், பௌதீகத்துல மட்டுமே பற்று கொண்டவர்கள். அடுத்தது வந்து கர்ம காண்டிகள், வேதத்துல சொன்னப்பட்டபடி தன்னுடைய செயல்களை செய்யறவங்க நிச்சயமா. அது போல கர்ம யோகிகள், அதாவது பகவானுக்காக தொண்டு செய்யறவங்க அப்படின்னு 3. நம்ம த்ரூஅவுட் தி பகவத்கீதையில வந்து நிறைய இந்த மாதிரி கிளாசிபிகேஷன் டைப்ஸ் எல்லாம் பார்த்துட்டே வருவோம். சோ அடுத்து நம்ம கிருஷ்ணர் சொல்றாங்க, எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும், அதாவது சமூகத்தை வந்து வழிநடத்தி செல்லணும், ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக அப்படிங்கிறார். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் கேட்கிறார், வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. வந்துட்டீங்களா? வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
உங்களது வைகுந்த கேஸ் ஸ்டார்டட் ஸ்கிரீன் ஷேரிங் முன்னிருந்து வருது, வரவே இல்லை மாதாஜி. ஓ ஒரு பிக்சருமே தெரியல. ஓகே, இப்ப ஸ்கிரீன் தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுதா? தெரியலீங்களே, தெரியலீங்க மாதாஜி. சவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது நெட்ல போல. ஓகே ஓகே மாதாஜி, உங்களுக்கு ஸ்கிரீன் போன் தெரியலையா? நல்லா தான் காட்டுது, வைஃபை ஆன் இருக்குது. சரி, நம்ம அது நீங்க அது வந்த உடனே நீங்க சொல்லுங்க, நம்ம அதுல இருந்து நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. நான் இப்ப கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க நெட் வந்த உடனே சொல்லுங்க. சோ எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அர்ஜுனன் கேட்கிறாரு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய, அதாவது நம்ம ஒரு செயலை செய்வதற்கு பலவந்தமாக, விருப்பமே இல்லைனாலும் பலவந்தமாக எதுக்கு நம்ம வந்து ஈடுபடுத்தப்படுகின்றோம் அப்படின்றதுக்கு அதற்கு கிருஷ்ணர் சொல்றாங்க, காமம் தான் இதற்கு காரணம். அந்த காமம் எங்கிருந்து உருவாகுது அப்படின்னா 3 குணங்கள். அது நமக்கு வந்து குணத்ரய விபாக யோகம் தனியா ஒரு அத்தியாயமே இருக்கு. அந்த 3 குணங்கள்ல ரஜோகுணத்துல இருந்து தான் இந்த காமம் வருகின்றது. அப்ப நம்ம வந்து அந்த காமத்தோட 3 நிலைகளை பார்த்தோம். எப்படி வந்து ஒரு நெருப்பை சுற்றி ஒரு புகை இருக்கு, ஆனா அந்த நெருப்பு ஜுவாலை விட்டு எரியும் போது அந்த புகை காணாமல் போயிடும். அது போல நம்ம எல்லாருமே வந்து பகவான் வந்து விபு ஆத்மா, அவர் அக்கண்டமானவர். அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு பெரிய ஒளிப்பிழம்பு, அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு சின்ன பொறிதான் வந்து நம்ம எல்லாம் அணு ஆத்மா. சோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய அதே குவாலிட்டிஸ் நம்ம கிட்டயும் இருக்கு. ஆனா அந்த குவான்டிபிகேஷன் வைஸ்ல அவருக்கு வந்து அதிகமாக இருக்கு, அந்த குணங்கள் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சோ பகவானுடைய அந்த ஆன்மீக உணர்வு நம்ம கிட்ட கண்டிப்பாக இருக்கு. அதனால எப்போ அந்த கிருஷ்ண உணர்வு நமக்கு வருதோ அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த கலங்கங்கள்ல இருந்தா விடுபட்டு அந்த காமத்தோட அந்த முதல் நிலையை பாக்குறோம். நெருப்பு வந்து அந்த புகை போன நல்ல ஜுவாலை விட்டு எரியும் போது புகை காணாமல் போயிடும். அது போல கிருஷ்ண பக்தி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பௌதீக கலங்கங்கள்லாம் நம்ம விட்டு போயிடும். 2வது நிலை பார்த்தோம், கண்ணாடியில தூசு படிஞ்சிருக்கிறது. சோ அதை நம்ம அழுத்தி துடைக்க அந்த கண்ணாடி வந்து ரொம்ப தூய்மை அடையும். அது போல பக்தி தொண்டுல மீண்டும் மீண்டும் நம்ம ஈடுபட அந்த கண்ணாடி வந்து தூய்மை அடையும். அதாவது கிருஷ்ண உணர்வு நமக்கு வந்து புதுப்பிக்கப்படும். 3வது நிலை வந்து ஒரு கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அந்த கரு, அது வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருந்து குழந்தை தன்னால வெளியில வர முடியாது. அம்மாவுடைய அந்த கர்ப்பப்பையில இருந்து குழந்தை தன்னால வெளியில வர முடியாது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு குழந்தை வெளியில வர்றதுக்கு. சோ பகவானுடைய அதீதமான கருணை இருந்தால் மட்டும்தான் அந்த கிருஷ்ண உணர்வு நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம், காமத்தோட அந்த 3 நிலைகளை பார்த்தோம். சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் ஞான யோகம். மாதாஜி ஏற்கனவே கிளாஸ்ல ரொம்ப அழகா சொன்னாங்க, யோகம் அப்படின்னாக்கா பகவானையும் பக்தனையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் நம்ம யோகம்னு பார்த்தோம். சோ இதுவரைக்கும் முதல் அத்தியாயத்தோட தலைப்பு அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனுடைய அந்த சோகம், அந்த மனச்சோர்வாகப்பட்டது பகவானோட கனெக்ட் ஆகுது. பகவான் கிட்ட சோகமா அவர் சொல்றாரு, என்னால முடியல அப்படின்னு. அதற்கு பகவான் என்னென்னலாம் அவரை வந்து உற்சாகப்படுத்தினார் அப்படின்றத 2வது இதுல நம்ம பார்த்தோம். 2வது அத்தியாயம் சாங்கிய யோகம். ஆத்ம தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக பகவானோட நம்ம கனெக்ட் ஆகுறோம். 3வது நேத்து பார்த்தது கர்ம யோகம், நம் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக எப்படி கிருஷ்ணரை அடைவது அப்படின்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஞான யோகம். பகவான் நமக்கு அந்த ஞானத்தை சொல்றார். அந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக பகவானை பத்தி நம்ம நிறைய புரிஞ்சுட்டு பக்தி பண்ண முடியும் அப்படின்றத பாக்குறோம். சோ கிருஷ்ணரை பற்றின அந்த ஆழ்நிலை அறிவு என்ன அப்படின்றத பாக்குறோம். 4 பரம்பரை இருக்கு. அந்த 4 பரம்பரையின் மூலமும் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், அந்த வர்ணாசிரம தர்மத்தை உருவாக்கியவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். சோ நம்ம பற்றற்று செயல்களை செய்யும் போது பகவானை அடைய முடியும் அப்படின்றதெல்லாம் இன்னையோட அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? யாராவது ஸ்டார்டிங் பிரேயர் சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கு, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 1. ஸ்ரீ பகவான் உவாச்ச. ஸ்லோகம் இல்ல மாதாஜி, ஸ்லோகம் இல்ல, ஸ்டார்டிங் பிரேயர். ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. மத்தவங்களும் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்களேன். ஹரே கிருஷ்ணா. தமிழ் தெரியும் இல்லையா எல்லாருக்குமே? ஹரே கிருஷ்ணா வாசிங்க மாதாஜி. ஓம் நமோ தானே, ஓம் நமோ பகவதே தானே. அதுதான் நான் சொல்றேன், அதுதான் வாசிங்கன்னு சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அத சதுர்த்தோ அத்தியாய ஞான யோக. அதுக்கப்புறம் இல்லையே ஒண்ணு. இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா பக்தர்களும் தயவு செய்து
பகவத்கீதையோட அந்த ஸ்லோகங்கள் வாசிங்க. தமிழ்ல தான் இருக்கு, நீங்க ட்ரை பண்ணலாம், தப்பு கிடையாது. நேத்தே மாதாஜி உங்க எல்லாருக்கும் சொன்னாங்க. சோ எல்லாருமே வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்லோகம் நீங்க வாசிங்க, அடுத்தடுத்து வேற யாராவது வாசிங்க. இன்னைக்கு மாதாஜி வந்தாங்களே, புஷ்பா மாதாஜி இருக்கீங்களா லைன்ல? அடுத்தது நீங்க வாசிங்க மாதாஜி. என் கூடவே நீங்க ஸ்ரீ வாசிச்சீங்க, 42 ஸ்லோகங்கள் அழகா வாசிச்சீங்க. ப்ளீஸ் வாசிங்க அடுத்து. ஸ்ரீ வாசிங்க பகவான் மாதாஜி. உவாச்ச. பத்து ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் வாசிக்கணும் இல்லையா? ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்தவே யோகம் புரோக்தா வாஹ அகம் அவ்யயம் விஸ்வான் மனவே பிராஹ மனுர் இஷ்வாகவே பிரவீத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தம இல்ல, நான் மொழிபெயர்ப்பு நான் பாத்துக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே கிருஷ்ணா. சோ இந்த நம்ம முதல் ஸ்லோகத்துல பகவான் வந்து பகவத்கீதையோட வரலாறு எப்படி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம், யோகம்ன்றதே நமக்கு பகவானோட கனெக்ட் பண்றது. விஞ்ஞானத்தை இது வந்து சயின்டிபிக்கான ஒரு விஷயம் பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா மாதாஜி முதல்லயே நம்மளுக்கு சொன்னது மாதிரி மேனுவல் ஆஃப் லைஃப், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றத ரொம்ப சயின்டிபிக்கா சொல்லப்பட்டிருக்கு. சோ இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட சொல்றார், நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். சோ இந்த சூரியன், சந்திரன், இதெல்லாமே வந்து இந்திரன், இதெல்லாமே வந்து ஒரு போஸ்ட். தேவர்களுடைய தலைவன் தேவேந்திரன். சோ இதெல்லாம் ஒரு போஸ்ட். எப்போ ஒருவன் வந்து குவாலிஃபைட் ஆகுறானோ அவங்களுக்கு அந்த போஸ்ட் கொடுக்கப்படுகின்றது. சோ அந்த காலகட்டத்தில் முதல்ல சூரிய தேவனாக இருந்தவர் விவஸ்வான். அந்த விவஸ்வானுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஞானத்தை கொடுக்கின்றார், பகவத்கீதைய. விவஸ்வான் மனித குலத்தின் முதல்ல வந்தது, தோற்றுவிக்கப்பட்டவர் மனு. அந்த மனுவுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கின்றார் விவஸ்வான். மனு தன்னுடைய மகனான இஷ்வாகு மன்னனுக்கு இதனை உபதேசிக்கிறாங்க. சோ இது வந்து நீங்க இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இதுல இருந்து என்ன தெரியுது? இப்ப நம்ம இந்த இதை பார்த்தோம் இல்லையா, அதுல இருந்து என்ன தெரியுது? பகவான் வந்து சூரிய தேவனுக்கு இந்த பகவத்கீதையோட மகாத்மியத்தை சொல்றார். அப்புறம் சூரிய தேவன் தனக்கு அப்புறம் என்னன்னு தன்னோட பையனுக்கு விஸ்வான் மனித தந்தைய மனுவுக்கு சொல்றார். மனு தன்னோட பையன், அது நம்ம பாத்துட்டோம், இதெல்லாம் சொல்றாங்க. சோ இது எப்படி, இதுல இருந்து என்ன கிரக்ஸ், என்ன சாரம் புரியுது இதுல இருந்து? இதுல இருந்துனாக்கா நம்ம பெரியவா சொன்னதை நம்ம கேட்கணும். இப்ப நம்ம குரு சீட பரம்பரை, அந்த ஆன்மீக ஞானம் எனப்படுவது சரியான மூலத்திலிருந்து நமக்கு கிடைக்கணும். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அவரிடத்திலிருந்து அவருடைய சீடன், இந்த மாதிரி குரு சீட பரம்பரையின் மூலமாக இறங்கி வந்த இந்த ஞானம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மட்டுமல்லாமல் மன்னர்களுக்கு இது கொடுக்கப்பட்டது. அப்பதான் அவங்க சரியாக குடியாட்சி செய்து அவங்க கீழே இருக்கக்கூடிய அந்த குடிமக்களும் சரியான தர்மத்தை கடைபிடித்து வாழ்வார்கள். அதனால அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷன்ல இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த ஞானம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தவங்களும் கொஞ்சம் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இங்க நம்ம பாக்குறது 4 பரம்பரை. நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா, குரு சீட பரம்பரையின் மூலமாக. சோ நம்ம நம்மளுடைய ஆன்மீக குருவான தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். சோ ஸ்ரீல பிரபுபாதருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், அவருடைய குரு. சோ இப்படி நம்ம பார்த்துட்டே இருக்கோம்னா குரு சீட பரம்பரையின் மூலமாக வந்த ஞானம். இங்க நம்ம 4 பரம்பரையின் மூலமாக இந்த ஞானம் மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அதுல ஃபர்ஸ்ட் பாக்குறது நம்ம என்ன அப்படின்னாக்கா பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. இந்த பரம்பரையை முன்னெடுத்து சென்றவர் மத்வாச்சாரியர். நம்ம எல்லாருமே வந்து இந்த பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையில தான் வரும். ஆனா நம்ம தெரிஞ்சுக்க கூடியது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை படுத்தி. அடுத்தது ஸ்ரீ பரம்பரை, லக்ஷ்மி பரம்பரைன்னு பாக்குறோம். அந்த ஸ்ரீ பரம்பரையை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர் ராமானுஜாச்சாரியர். மூன்றாவதாக இருக்கிறது சிவபரம்பரை. அதுல வந்து சிவபெருமான் வந்து இந்த ஞானத்தை விஷ்ணு சுவாமி, அதாவது ருத்ர பரம்பரை அப்படின்னு சொல்றோம். இந்த ருத்ர பரம்பரையை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர் விஷ்ணு சுவாமி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து சிவபெருமானுக்கு இந்த ஞானம் கிடைக்கப்பெற அவர் தன்னுடைய மற்ற சீடர்களுக்கு கொடுக்கிறார். இதை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர் விஷ்ணு சுவாமி. நம்ம இப்ப தினமும் படிக்கிறோம் இல்லையா மகாத்மியம். அந்த மகாத்மியம் பத்ம புராணத்திலிருந்து சிவபெருமான் பார்வதி தேவிக்கு இந்த கீதையோட மகாத்மியத்தை வந்து சொல்றார். அடுத்தது குமார பரம்பரை. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து 4 குமாரர்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கப்பெற அவர்களிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு எல்லாம் கிடைக்கப்பட்டது. அந்த பரம்பரையை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர்
நிம்பகாச்சாரியர். சோ அல்டிமேட்டா நம்ம தெரிஞ்சுக்கிறது குரு சீட பரம்பரையின் மூலமாக இந்த ஞானம் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இத சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு டவுட் வருது. நீங்களும் நானும் ஒரே சம காலத்துல இருக்கோம் இல்லையா? நம்ம 2 பேரும் ஒரே இதுல இருக்கோம். அப்படி இருக்க நீங்க எப்படி முதல்ல தோன்ற, அதுவும் சூரிய பகவானுக்கு இந்த ஞானத்தை கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வருது. அந்த அந்த ஐயத்தை பகவான் கிருஷ்ணர் இங்க வந்து ஆஹ் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக தீர்க்கின்றார். 5வது பதம் வேற யாராவது வாசிங்க. மாதாஜி மட்டுமே, அவங்கள பார்த்து நம்மளும் இன்ஸ்பயர் ஆகணும். இந்த 75 வயசுலயும் அவங்க பாருங்க எவ்வளவு உற்சாகமா இருக்காங்க. எஸ் மாதாஜி வாசிங்க. போல்மா யாருமா 75 வயசு? 74மா. 74 வயசு மாதாஜி. மாதாஜி தான் இன்னைக்கு இது சொன்னாங்க, பிரணத்தி சொன்னாங்க. வந்துட்டீங்களா? ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? ஏகநாம்ச மாதாஜி. தெரியாது. ஆனால் எப்படி நீங்கள் சமகாலத்தவர்? அதான் அர்ஜுனன் கேட்கிறான். ஏகநாம்ச மாதாஜி, ஏகநாம்ச மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? ஏகநாம்ச மாதாஜி கிளாஸ் எடுக்க முடியுமா உங்களுக்கு? கண்டினியூ பண்ண முடியுமா? சரி, வரல. வேற யாராவது வாசிங்க. வேற யாராவது வாசிங்க. 5வது ஸ்லோகம் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. 5வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச. வாசிங்க. ஸ்ரீ பகவானுவாச பகுனி மே வியதிதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான் யஹம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. சோ பகவான் சொல்றாங்க இங்க, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. ஒரு பதத்திலையும் நம்ம பார்க்கலாம் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கார். அதனாலதான் அவர் வந்து ஒரு பெஸ்ட் கவுன்சிலர், பெஸ்ட் டீச்சர், நல்ல நமக்கு கைட் பண்றவர், மென்டர் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே போலாம். சோ இங்க வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, நானும் நீயும் நிறைய பிறவிகளை வந்து நரநாராயணராக இந்த மாதிரி பல பிறவிகளை கடந்திருக்கோம். ஆனா உனக்கு இதெல்லாம் ஞாபகத்துல இல்ல, நினைவு கொள்ள முடியலப்பா. ஆனா என்னால நினைவு கொள்ள முடியும் அப்படிங்கிறார். நம்ம இன்னைக்கோட இதுல பார்க்க போறோம் பகவானுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம், அந்த பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள வித்தியாசங்கள்லாம் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அர்ஜுனனுக்கு கேள்வி வருது இல்லையா? இதே கேள்வி நமக்கும் வரலாம். சோ நிறைய நமக்கு வரக்கூடிய சந்தேகங்களை அர்ஜுனன் மூலமாக கேட்கப்பட்டு நம்ம வந்து இங்க பாக்குறோம். ஏகநாம்ச மாதாஜி இருக்கீங்களா லைன்ல? ஏகநாம்ச மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுதா? இல்லம்மா, என்னோட நெட் ஜீரோ. அங்க போய் அவன் போன்ல செக் பண்ணி என் நெட் ஜீரோ, அதனால சொன்னான். சரி, இப்ப நீங்க எடுக்கிறீங்களா? நெட் இருந்ததுன்னா எடுக்கிறீங்களா இல்ல நான் கண்டினியூ பண்ணவா? நீங்க எனக்கு ஸ்கிரீன் தெரியல, பிக்சரே தெரியலையே. ஓகே மாதாஜி, அப்ப நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. 6வது பதம். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு மாதாஜி 6வது பதம். ஹரே கிருஷ்ணா. அஜோ அபிஷன் அவ்யாயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிஷன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவம் யாத்மா மயா. ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க கிருஷ்ணர் எப்படி தோன்றுகின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நமக்கும் பகவானுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு, அவர் எப்படி தோன்றுகின்றார் அப்படின்னு பாக்குறோம். பபிதா மாதாஜி நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். எங்கேயாவது சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் வந்தா மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பகவான் சொல்றாங்க, நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் பகவானுக்கு பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. அவர் வந்து ஆதி புருஷர் இல்லையா? அங்கிருந்து அப்படியே இறங்கி வருகின்றார். அயன். சோ எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் பகவானுடைய உடலுக்கு அழிவு என்பதே கிடையாது. உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பகவானுக்கு பிறப்பு என்பது கிடையாது. அவருடைய உடல் வந்து ரொம்ப திவ்யமானது. எடுக்கட்டுங்களா? தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. இந்த ஒரு ஸ்லைடு முடிச்சுட்டு அடுத்தது கண்டிப்பா. சோ பகவானுக்கு பிறப்பு என்பது கிடையாது. அவருடைய உடல் திவ்யமான உடல், அதற்கு அழிவு என்பதும் கிடையாது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமாத்மாவாக பகவான் இருக்கார். அதனால சுயமான திவ்ய உருவில் அவருக்கு தோன்றுகின்ற ஒரு உருவில் பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் வருகின்றார்.
நம்ம பாக்குறோம். ஒரு யுகத்திலயும் ஒரு யூனிக்கான ஒரு தோற்றத்துல வராரு இல்லையா? வராக அவதாரத்துல அவர் வர ரூபம் வேற, நரசிம்ம அவதாரத்துல அவர் வருகின்ற ரூபம் வேற. அது போல ஒரு யுகத்திலையும் தனக்கு சுயமான ஒரு திவ்யமான ரூபத்துல பகவான் வரார். இப்படித்தான் பகவான் தோன்றுகின்றார் அப்படின்றத பாக்குறோம். 7வது பதம் வாசிங்க மாதாஜி. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஷேர் பண்ணிக்கிறீங்களா ஸ்கிரீன்? நீங்க ஷேர் பண்றீங்களா? இப்போ டெஃபினிஷன் எத்தனாவது ஸ்லோகம்? ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி, நீங்க கிளாஸ் மட்டும் எடுங்க. இப்ப திருப்பி உள்ள போய் வெளில வருது கஷ்டம். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதுல, உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதுல. ஓகே எடுக்கிறேன் மாதாஜி. ஓகே. 7வது பதம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிங்க பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா வாசிங்க 7வது பதம். யதா யதா ஹி தர்மஸ்ய கலாநிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம் யஹம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப விசேஷமான பதம். ஏகநாமம் மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். நான் இதுல ஒரு கேள்வி கேட்கிறேன், தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்க. பகவான் எப்ப தோன்றாரு, எப்படி தோன்றாரு, எதற்காக தோன்றுகிறார்? எப்ப, எப்படி, எதற்காக தோன்றுகிறார்? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எதுக்காக தோன்றாரு? ஏதாவது 3 கேள்வியில ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா கூட பரவாயில்லை. பகவான் எதுக்கு தோன்றாரு, எப்ப தோன்றாரு? பகவான் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆனால் பூபாரத்ல ரொம்ப ரொம்ப அநியாயம், ரொம்ப ரொம்ப மோசமான இதெல்லாம் நடக்கிற போது அவர் வேற ரூபத்துல நம்மள காப்பாத்துவா. அந்த கர்மா பிரகாரம் காப்பாத்த முடியா எல்லாரும் அவ போயிடுவா, இருக்க மாட்டான். இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா பகவானோட ஞாபகத்திலேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த இது பெருசா தெரியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆமா, இப்ப எப்பெல்லாம் தோன்றாரு, எங்கெல்லாம் தோன்றாருன்னா, நீங்க நான் கேள்வி கேட்கும்போது ஸ்கிரீன்ல படிச்சு பாருங்க, அதுலயே பதில் வந்துரும். தர்மம் சீர்குலைந்து, தர்மமே அங்க இல்ல, அதர்மம் இருக்குது, அந்த இடத்துல பகவான் தோன்றார். புரியல. ஸ்ருஜாமி ஸ்ருஜாமி அது ஏன்னா கீழே கொடுத்த அந்த இது ஃபுல்லு இதை படிச்சாதான் இன்னும் நல்லா கிளியரா புரியும். வாட் இஸ் த ஸ்ருஜாமி, என்ன ஆச்சு, முக்கிய ஸ்ருஜாமின்னா படைப்பு என்னும் பொருளில் இது பெருசு. தினம் படிக்கணும் இதை ஒரு தரம், அப்பத்தான் அதோட இது தெரியும். தர்மம் து சாட்சாத்தः பகவத் தரணீதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏகநாமம் மாதாஜி. இப்ப எத்தனாவது ஸ்லோகம்? இப்போ ஏகநாமம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 8th ஸ்லோகமா? எஸ் மாதாஜி, 8வது ஸ்லோகம். 8வது ஸ்லோகம். ஸ்லோகம் வாசிக்கிறத தவிர்த்து மத்த நேரங்களை மியூட் பண்ணிக்கங்க. எல்லாரும் லைவ் போயிட்டு இருக்கு அதனால. ஓகே, யார் வாசிக்கிறீங்க? 8வது பதம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச ஸ்ருதாம் தர்ம சம்சதா மனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடுத்து வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த தடவை பிரபுஜியோடது யாருதுமே இல்ல. ஸோ பிரபுஜி ரெடியா இருங்க. இன்னும் 10-15 நிமிஷம் தான் இருக்கு நமக்கு கிளாஸ். ஸோ கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா, பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படிங்கிறாரு பகவான். ஸோ பக்தர்களை காப்பதற்காகவும் அதர்மவாதிகளை அழிக்கிறதுக்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவும் மீண்டும் மீண்டும் பகவான் யுகந்தோறும் தோன்றுகின்றார். நம்ம தான் பிறக்கின்றோம், ஆனா பகவான் தோன்றுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான அருமையான ஸ்லோகம். வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. 9வது பதம். பிரபு ட்ரை பண்ணுங்க. எஸ். இல்ல 9வது பதம். பிரபு யாரோ ட்ரை பண்ணுங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. எஸ் எஸ். மோட்டிவ்யம் ஏவம் ஏவம் யோ வேதாத்தி வேத்தி துத்வ தியாக்யப்ப தியஹம் பூர்ண ஜன்ம நைதிய
மாம் ஏதி சோ ஹரே அர்ஜுனா. தேங்க்யூ ப்ரோ தேங்க்யூ ஸோ மச். ஸோ பகவானுடைய தோற்றமும் செயல்களும் ரொம்ப திவ்யமானது என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதீக உலகில் பிறப்பு எடுப்பதே இல்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் எல்லாமே ரொம்ப திவ்யமானது. அதை நம்ம கேட்க இப்ப நம்மளோட பேரையே நம்ம மீண்டும் மீண்டும் சொன்னா அதுல ஏதாவது ஒரு ருச்சி இருக்குமா? இருக்காது. பகவானுடைய திருநாமத்தை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே எவ்வளவுக்கு எவ்வளவு அவருடைய நாமத்தை சொல்றோமோ அதுல நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்றது, அது ஒரு ருச்சி வருகின்றது. அது போல அவருடைய எல்லா செயல்களுமே ரொம்ப திவ்யமானது. பகவான எல்லாரும் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா அவர் என்ன பண்றாரு? பயமே அவரை பார்த்தா பயப்படும். இங்க அவர் என்ன பண்றாரு? யசோதாமாவோட அவருக்கு அவங்க துரத்துறாங்கன்ட்டு அதுக்கு பயந்து போய் பகவான் இங்க ஓடுறார். சோ அவருடைய செயல்கள்லாம் தாமோதர லீலை. சோ இது இப்ப நான் பிக்சர்ல பாக்குறது தாமோதர லீலை. சோ தாம் உதரம், அதாவது அவருடைய அவரை அந்த உரல்ல கட்டி போடுறாங்க. ரொம்ப சேட்டை பண்றாரு கிருஷ்ணர் அப்படின்னுட்டு. சோ அவருடைய லீலைகள்லாம் ரொம்ப திவ்யமானது. நிறைய கதைகள் நம்ம இனிமே பார்க்க போறோம். சோ இதெல்லாம் யாரு அந்த மரணத்தின் தருவாய், நான் த்ரூ அவுட் த லைஃப் எதுவுமே பண்ணல, மரணிக்கும் தருவாயில கடைசி நேரத்துல பகவானுடைய கிருப்பையின் மூலமாக பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக பகவானை நினைக்கக்கூடிய தருணம்னு ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா அதுலயே நமக்கு இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நம்ம விடுதலை பெறோம். மீண்டும் இந்த பௌதிக லோகத்துக்கே வரமாட்டோம். சோ எப்படி மரணிக்கும் தருவாயில் எனக்கு பகவான ஸ்மரணம் பண்ண முடியும்? அதுக்காக தான் நம்ம த்ரூ அவுட் த லைஃப் என்ன நம்ம பிராக்டிஸ் பண்றோமோ அது மரணிக்கும் தருவாயிலும் நமக்கு ஞாபகம் வரும். அதற்காக தான் நம்ம சொல்றோம் தினமும் பகவானுடைய நாமங்களை நம்ம சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நிறைய நம்ம பாக்குறோம் பகவானுக்கும் நமக்கும் என்ன அப்படி பெரிய வித்தியாசங்கள் அப்படின்னு. நமக்கு 2 விதமான உடல்கள் இருக்கு, ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல் என்ன, நம்ம இப்ப பாக்குறோம் இல்லையா, கை கால் கண் முகம் எல்லாம் பாக்குறோம். இது ஸ்தூல உடல், பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. நம்ம இன்னும் டீட்டெயிலா படிக்கும்போது 26 மூலக்கூறுகள் எல்லாம் படிப்போம் பாகவதத்துல. சோ இங்க ஜென்ரலா நம்ம என்ன பாக்குறோம், ஸ்தூல உடல் பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு சூக்ஷ்மமான ஒன்று, நம்ம கண்களுக்கு புலப்படாத ஒன்று. அந்த ஆத்மாவை 3 லேயர்கள் மறைச்சிருக்கு, 3 உரை. என்னது? மனம், புத்தி, அகங்காரம். அது சூக்ஷ்ம உடல். சோ நமக்கு இந்த ஜீவாத்மாக்கு 2 விதமான உடல்கள், ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஆனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ரூபம் ஆனந்தமயமானது, நித்தியமானது. அவருக்கு இந்த மாதிரியான பாகுபாடுகள் கிடையாது. அவருடைய உடல் ஒரே மாதிரிதான் இருக்கு பகவானுக்கு. நமக்கு தான் இந்த ரத்தம், நாளம், தசைநார்கள், நரம்பு அதெல்லாம். ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல. பகவானுடைய அந்த உடல் ரொம்ப ஆனந்தமயமானது, திவ்யமானது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நாம அந்த 3 குணங்கள்ல கட்டுப்பட்டிருக்கோம், ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். அந்த 3 குணங்களால நம்ம அலைக்கழிக்கப்படுகின்றோம் இல்லையா? காலையில நம்ம ரொம்ப சாந்தமா இருப்போம், நேரம் ஆக ஆக இந்த டாஸ்க் முடிக்கணும் அந்த டாஸ்க் முடிக்கணும்னு ரொம்ப தீவிரமான செயல்களை செய்வோம். ஈவினிங் வரும்போது இந்த செயல்கள்லாம் செய்து நம்ம டயர்ட் ஆயிடுறோம். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணத்துல ஆட்கொள்ளப்படுறோம். சோ இந்த 3 குணங்களால நாம ஆட்கொள்ளப்படுகின்றோம். ஆனா பகவான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் இருக்கிறது சுத்த சத்துவகுணத்தில் இருக்கின்றார். பகவான் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அது போல நம்மளுடைய உறுப்புகள் எல்லாம், அந்த புலன்கள் எல்லாம் எந்த செயலை செய்யணுமோ அது மட்டும்தான் செய்யணும். கண் பார்க்க கூடும், அதுக்கப்புறம் காது கேட்க முடியும். ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல. பகவானுடைய அந்த கடைக்கண் பார்வையின் மூலமாக ஒரு பிரபஞ்சத்தையே சிருஷ்டி பண்ணுவார். சோ இந்த மாதிரி ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவிற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. மூடர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, நாமளும் பகவானும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது ரொம்ப தவறான ஒன்று. சோ இங்க பாத்தீங்கன்னா யாரு பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாக இருக்கின்றார்கள். சோ அதனாலதான் இந்த அத்தியாயம் ஞான யோகம். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், அவர்கிட்ட சரணடைஞ்சோம் அப்படின்னா அதோட பலன் என்னன்ற அந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து விடுபடணும். பற்று எல்லாத்துலயும் இது என்னுடையது நம்ம சொல்றோம் இல்லையா, நான் எனது அப்படின்ற அந்த பற்று, பௌதீக விஷயங்கள் எல்லாம் பற்று,
அந்த அகங்காரம் மமகாரம் அந்த பற்றுதல்ல இருந்து நம்ம விடுபடணும். பயம், எதற்கு பயம்? எப்ப நமக்கு பூரணமா பகவான் நம்ம பார்க்க போகின்றோம், பகவானுக்கு நிறைய அவதாரங்கள் இருக்கு. கடல்ல வர அலைகளை நம்மளால கணக்கிட முடியாது, அது போல பகவானுடைய அவதாரங்களையும் நம்ம கணக்கிட முடியாது. ஆனா ஒரு ஆஹ் 6 விஷயங்களை நம்ம வந்து அவதாரங்களை வகுக்கலாம். அதுல புருஷ அவதாரத்துல பகவான் மகாவிஷ்ணு, அவரிடத்திலிருந்து கர்ப்போதகசாய விஷ்ணு, அவரிடத்திலிருந்து சிரோதகசாய விஷ்ணுவாக எல்லாருடைய உடல்லயும் இருக்கார். வேறுபாடு இல்லாம அசையும் அசையற்ற எல்லா பொருட்கள்லயும் பகவான் இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த ஞானம் நமக்கு வரும்போது நமக்குள்ள அந்த உயர்வு தாழ்வுன்றது இருக்காது. அப்புறம் ஏன் நம்ம எதையாவது பார்த்து பயப்பட போக போறோம் இல்லையா? எல்லாரையும் ஒரே விதமாக நம்ம பார்ப்போம், அந்த பயம் இருக்காது. கோபம், அவர் எல்லா இடத்துலயும் இருக்கான்ற அந்த ஞானம் வரும்போது எல்லார்கிட்டயும் நம்ம சமதர்ஷிதா, எல்லார்கிட்டயும் சமமாக நடந்து கொள்வோம். அவங்க கிட்ட கோபம் இருக்காது, இனிமையாக பேச ஆரம்பிச்சிடும். சோ எப்ப நம்ம கிட்ட இந்த பற்றுதல், பயம், கோபம் இதெல்லாம் விட்டு போயிடுத்தோ அப்ப நம்ம பகவான் கிட்ட முழுமையாக லயித்து அவரிடத்துல கம்ப்ளீட்டா நம்ம வந்து சரண்டர் பண்ணி அவரை பத்தின ஞானம் தெரிஞ்சதுனால நம்ம தூய்மை அடைகின்றோம். அப்ப நம்ம என்ன பண்றோம், பகவானை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி அவங்க அன்பு தொண்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு ஒருத்தவங்களை பத்தின விஷயம் தெரிஞ்சாதான் அவங்க மேல ஒரு அன்பு வரும் இல்லையா? ஒரு யார பத்தியும் தெரியாம இருந்ததுன்னா நமக்கு அவங்க மேல எப்படி அன்பு வரும்? நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ருக்மணி மாதா, அவங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்ததே இல்லை. ஆனா அத்தனை கோபியர்களும் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட புகழாரம் சொல்ல சொல்ல அதை கேட்டு கேட்டு கிருஷ்ணர் மேல அவங்களுக்கு அன்பு, அது அளவு கடந்த காதல் அவங்களுக்கு வந்தது அப்படின்றத பார்க்கும். சோ எப்ப பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளை பத்தி கேட்க கேட்க அவர் மீது நமக்கு அந்த அன்பு கிடைக்கின்றது. அந்த அன்பு திவ்யமான அன்பு, எதையும் எதிர்பார்க்காத அன்பு. அப்படி இருக்கும்போது நாம் இந்த லோகத்துக்கு மீண்டும் வருவதே இல்லை அப்படின்றத பாக்குறோம். சோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 3 விஷயங்கள் எதை நம்ம விடணும்? பற்றுதல், பயம், கோபம். சோ இங்க நம்ம பாக்குறது சிசுபாலனுடைய வதம். சிசுபாலன் கிருஷ்ணரிடத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைய அபராதம் பண்றார். அவரை வந்து எப்போ நிந்திச்சுக்கிட்டே இருக்கார். அது ஒரு பெரிய கதை, நம்ம வரப்போற கிளாஸ்ல பார்க்கலாம். சோ நம்ம எப்படி பகவான் இடத்துல சரணாகதி பண்றோமோ அது போல பகவான் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றார். இங்க பாத்தீங்கன்னா பலராமர் அவருக்கு பாத சேவனம் பண்றார். அடுத்ததுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அவருக்கு பாத சேவனம் பண்றார். நம்ம இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்ல பார்த்தோம், பகவான் வந்து கண்ணாடி போன்று. நாம எப்படி அவர்கிட்ட சரணாகதி பண்றோமோ அது போல பகவான் நம்ம கிட்ட எடுத்துக்கிறார். கம்சன் பகவான மரண ரூபமாக பார்த்தார், அவருக்கு அதையே கொடுத்தார். நம்ம என்ன அவரிடத்துல சரணாகதி பண்றோமோ அது நமக்கு மீண்டும் கிடைக்கின்றது அப்படின்னு. ஆனா இந்த உயர்ந்த ஞானம் எல்லாம் இல்லாததுனால நம்ம என்ன பண்றோம், எல்லாமே நமக்கு இன்ஸ்டன்டா வேணும் இல்லையா? இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் எல்லாமே இன்ஸ்டன்டா வந்து, இன்ஸ்டன்ட் இட்லி, இன்ஸ்டன்ட் உப்மா எல்லாமே இன்ஸ்டன்டா வந்துருச்சு. சோ பலன்கள் மட்டும் நமக்கு வந்தா போதும். அப்ப பலன் தரும் செயல்களில் வெற்றியை பெற விரும்பும் இந்த உலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அவங்களுக்கு தெரியல தேவர்களை நியமித்ததும் பகவான் அப்படின்னு. நம்ம இன்னும் சாஸ்திரங்கள் படிக்கும் போது தெரியும், எப்போதெல்லாம் தேவர்கள் இல்லையோ, அதாவது அந்த போஸ்டுக்கு உரியவங்க இல்லையோ, அப்ப பகவானே அங்க சக்தி ஆவேச அவதாரமாக அந்த போஸ்ட வந்து ஃபுல்ஃபில் பண்றார். சோ இந்த ஞானம் இல்லாததுனால நம்ம என்ன பண்றோம், இந்த தேவர்கள் இந்த யஜ்ஞம் பண்ணா நமக்கு இந்த பலன் கிடைக்கும், அது போல வேற இந்த மாதிரி நிறைய யஜ்ஞங்கள், நிறைய தேவர்களை திருப்தி பண்றதுல நம்ம இருக்கும். ஒரு செடி வளரணும்னா அதுக்கு உண்டான தண்ணியை நம்ம வந்து எங்க போடணும், அதனுடைய வேர்ல தான் போடணும் இல்லையா? அதுல இலையிலயோ அல்ல மற்ற கிளைகள்லயோ போட்டா அது வந்து அது உகந்ததாகாது. அது போல நமக்கு வந்து நம்ம உடல் வளர்ச்சி பெறணும்னா உணவு எங்க போகணும், வயிற்றுக்கு போகணும். அப்பதான் வந்து அந்த நமக்கு தேவையான போஷாக்கு கிடைக்கும். அது போல நமக்கு உண்மையான முக்தி எங்க இருந்து கிடைக்கும் அப்படின்னா பகவானிடத்திற்கு நம்ம அன்பு தொண்டு பண்ணணும். ஆனா மூடர்கள் என்ன பண்றோம், தேவர்களிடத்தில் அவங்க தன்னுடைய பக்தியை பண்றாங்க அப்படின்றத பார்க்கணும். இந்த சமூகத்தை எப்படி வந்து நடத்தி போறார் பகவான் அப்படின்னாக்கா, இந்த வர்ணாசிரமம் 4 வர்ணங்களை நியமிச்சிருக்கார். இந்த வர்ணங்கள் பிறப்பின் அடிப்படையில் அல்ல, நமக்குள்ள அந்த 3 குணங்களின் அடிப்படையில். அவர் வந்து நம்ம துரோணாச்சாரியார் பிராமணர் இருந்தாலுமே அந்த சூழ்நிலையின் காரணமாக அவர் ஒரு சத்திரியராக மாறுகின்றார். பரசுராமர் ஒரு பிராமணர், ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய குணம் என்ன, அந்த ரஜோகுணம். அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மன்னர்களையும் கொல்றார், அந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம். சோ
நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்றாற் போல 4 வர்ணங்கள் இருக்கின்றது. இந்த 4 வர்ணங்கள் மக்களை பாகுபடுத்துறதுக்கு கிடையாது, ஒன்றுபடுத்துவதற்கான ஒன்று இல்லையா? என்னென்ன அந்த 4 வர்ணங்கள்? பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்ர. பிராமணர்கள் என்ன பண்றாங்க? சாஸ்திரங்களை தெரிந்து கொண்டு அதை மக்களுக்கும் உபதேசித்து அவங்களையும் ஒரு உன்னதமான வழியில முன்னெடுத்து செல்றாங்க. அது பிராமணர்களுடைய தர்மம். அவங்களுடைய மெயினான இது என்ன? பகவானை பத்தி தெரிந்து மற்றவர்களையும் அந்த வழியில கொண்டு வழி நடத்தி செல்வது. அடுத்து சத்திரியர்கள் தர்மத்தை நிலைநாட்டணும், மக்களை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது வைஷ்யர்கள். வைஷ்யர்கள் என்ன பண்ணணும்? அந்த மற்ற சமுதாயத்தினர் வாழ்வதற்காக உணவு தானியம், பசுக்களை பராமரித்தல், அதெல்லாம் அவங்க செய்யணும். இந்த மற்ற 3 வர்ணத்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்பவர்கள் சூத்திரர்கள். சூத்திரர்களை மற்ற வர்ணத்தவர்களும் பாதுகாக்கணும் அப்படின்னு பார்க்கணும். சோ இந்த 4 வர்ணங்கள், ஈவன் நம்ம இப்ப என்ன சொசைட்டியை, என்ன ஒரு ஆபீஸ் எடுத்தாலுமே சரி, அங்கேயும் இந்த 4 வர்ணங்கள் நமக்கே அறியாம இந்த 4 வர்ணத்தை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா அதோடைய உண்மையான சாரம் தெரியாம நமக்குள்ளேயே நிறைய பாகுபாடுகள் வச்சுட்டு அதுல நம்ம சிக்கிக்கிறோம். அந்த வர்ணாசிரம தர்மத்தை உருவாக்கியவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அது அந்த குணங்களின் அடிப்படையில் பிறப்பினால் கிடையாது என்றதுதான் நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம். சோ பகவானுக்கு இதுல திருப்பி கதைகள், நம்ம எப்போ நமக்கு டைம் இருக்கோ அப்ப நிறைய கதைகளை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இதை முடிச்சிடலாம். சோ பகவானுக்கு அவர் இம்பார்ஷியல், எதையும் யாருக்கிட்டையும் எதிர்பார்ப்பது கிடையாது. எங்க குஷேலர் பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுவார் கிருஷ்ணரை பாக்குறதுக்கு. எப்ப அவ்வளவு கஷ்டத்திலயும் அவர் கிருஷ்ணரை மட்டும்தான் நினைச்சுட்டே வருவார். தூய்மையான அன்பு. அதுக்காக பகவானும் அப்படியே குஷேலர்கிட்ட நடந்துக்கிறார். குஷேலர் பாத்தீங்கன்னா, குஷேலன் அப்படின்னாக்கா நிறைய பொத்தல்கள் கொண்ட ஒரு ஆடை, அந்த மாதிரி அவருடைய ஆடைகள் எல்லாம் அப்படி இருக்கு. இருந்தாலுமே ஈவன் வாயிற்காவலர்கள் கூட அவரை பார்த்த உடனே முகம் சுளிக்கிறாங்க. இப்படி ஒரு பிராமணனா, என்ன ஒரு நைந்த ஒரு துணியோட அவர் வந்திருக்கார். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றார்? அவரை ஆலிங்கனம் செய்து, அவருக்கு பாத சேவனம் செய்து, அந்த நீரை தன்னோட தலையில போட்டுக்கிறார். அவருக்கு பாதங்கள் எல்லாம் கழுவி விட்டு அந்த நீரை தன்னோட தலையில போட்டதும் அல்லாம தன்னுடைய பட்டத்து ராணிகளுக்கும் அதை கொடுக்கிறார். அவங்க தலையிலையும் தெளிக்கிறார். அவர் படுத்து உறங்கக்கூடிய அந்த ஆசனத்துல தன்னுடைய நண்பனை அமர வைக்கிறார். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம எப்படி பகவான் இடத்துல சரணாகதி பண்றோமோ அப்படியே பகவான் அதை நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றார். சோ அவரை பாதிக்கக்கூடிய இதுல இவங்க எனக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பகவானுக்கு பற்று அப்படின்றது எதுவும் கிடையாது. அவர் எந்த பலனையும் எதிர்பார்ப்பதும் கிடையாது. அதனால எந்த விளைவுகளாலும் அவர் பாதிக்கப்பட போவதே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இன்னையோட நேத்து எப்படி நம்ம 3 கர்ம மேத்தி, கர்ம காண்டி, கர்ம யோகிகள் பார்த்தோம் இல்லையா? அது போல இன்னைக்கு 3 விதமான மக்கள், விக்கர்மவாதிகள், கர்மவாதிகள், அகர்மவாதிகள் அல்லது ஞானிகள்னு பாக்குறோம். கர்மா அப்படின்னாக்கா வேதத்துல சொல்லப்படாத செயல்கள் எல்லாம் செய்யறவங்க விக்கர்மவாதிகள். பகவான் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார் அப்படின்னா அவரே பரமபிதான்னா எல்லாமே அவரிடத்துல இருந்து வருது. அப்ப நமக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? மத்த உயிர்களை கொள்வதற்கு இல்லையா? சோ எதெல்லாம் வேதத்துல சொல்லப்படலையோ அதை செய்யறவங்க விக்கர்மவாதிகள். கர்மவாதிகள் வேதத்துல சொல்லப்பட்டது மட்டுமே செய்யறவங்க. அந்த நேத்து நம்ம பார்த்தோமே கர்ம காண்டிகள், அவங்கதான் இங்க கர்மவாதிகள். அடுத்து ஞானிகள். ஞானிகள் பகவானை பத்தின ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு பக்தி தொண்டுல இருக்கிறவங்க அப்படின்னு பாக்குறோம். அகர்மா அப்படின்னாக்கா கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாயும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, கோபியர்கள் நித்தியம் அவங்களுடைய கடமைகளை செஞ்சாங்க. யாருமே எந்த செயலும் செய்யாம நான் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தியானம் பண்ண காட்டுக்கு போறேன் அந்த மாதிரி போல அவங்களுடைய நித்தியமான கடமையை செஞ்சாங்க. ஆனா அதுல எப்பவும் கிருஷ்ண உணர்வுலயே இருந்தாங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, அவங்க தினமும் அந்த வெண்ணெய் திரட்டுவாங்க. அப்ப திரட்டும் போது அந்த முதல்ல வர்றது பாத்தீங்கன்னா, இது என்னுடைய கிருஷ்ணனுக்காக அப்படின்னு ஒவ்வொரு கோபியரும் நினைப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ணனுக்காகன்னு சொல்லி மறைச்சு வச்சிருப்பாங்களாம். இது கிருஷ்ணனுக்காக, வேற யாரும் எடுத்துடக்கூடாது வீட்டுல இருக்கவங்கன்னு மறைச்சு வச்சிருப்பாங்க. இது பகவான் தான். நமக்கு நம்மளை பத்தியே தெரிஞ்சுக்க முடியாது. ஜீவாத்மாவை பத்தின நம்மளை பத்தியே நமக்கு புரியல. ஆனா பகவான் அப்படி இல்லை. எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறதுனால அவருக்கு எல்லார பத்தியும் தெரியும். அந்த கோபி என் மேல இவ்வளவு ஒரு அன்போட எனக்காக எடுத்து வச்சிருக்கா, அதை ஒளிச்சு வச்சிருக்கா, எனக்காக வச்சிருக்கா, அதனால நான் போய் அதை சாப்பிடுவேன் அப்படின்னு கிருஷ்ணர் போய் ஒவ்வொரு கோபியர்கிட்டையும் அவங்க எவ்வளவுதான் மறைச்சு வச்சிருந்தாலும் அதை எடுத்து சாப்பிடுறாரு.
சோ கர்மாவில் அகர்மா, அவங்க பற்றற்று தன்னுடைய கடமையை செய்யறாங்க. நித்தியமான அவங்களுடைய கடமை. ஆனா அது எனக்காக, என் குடும்பத்துக்காகன்னு அவங்க நினைக்கல, என்னுடைய கிருஷ்ணனுக்காக நினைக்கிறாங்க. சோ இது கர்மாவில் அகர்மா. அக்கர்மாவில் கர்மா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது? நாரத ரிஷி, அவருக்குன்னு தனிப்பட்ட கடமை எதுவும் கிடையாது. ஆனாலும் அவர் ஒரு அக்கர்மவாதி, எந்த கர்மமும் செய்யாம இருக்காரு. ஆனாலும் அதுல ஒரு கர்மா என்ன பண்றார்? மூவுலக சஞ்சாரி, எல்லா லோகத்திலையும் பகவானுடைய திருநாமத்தையே சொல்லிட்டு இருக்கார். எத்தனை எத்தனை பக்தர்களை உருவாக்கி இருக்கார் இல்லையா? சோ துர்வாச துருவ மகாராஜர், அவர் அவருக்குன்னு எந்த கடமை இல்லைனாலும் தன்னுடைய கர்மத்தை செய்யறார். என்ன அது கர்மம்? பகவானுடைய தொண்டன் அப்படின்றது, பகவானுடைய நாமத்தை எல்லா இடத்துலயும் சஞ்சாரம் பண்ணி சொல்லிட்டு இருக்கார். சோ அப்படிப்பட்டவர்கள் உன்னதமான நிலையில இருக்காங்க அப்படின்றத பகவான் சொல்றார். சோ இந்த ஞானத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு சிறந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகி உண்மையை தெரிந்து கொள்ள நாம் முயற்சிக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கணும்? அவருக்கு பணிவோட தொண்டுகள் செய்து அடக்கத்தோட கேள்விகள் கேட்டு அவர்கிட்ட ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் பகவத்கீதையை நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய வியாக்கியானங்கள் இருக்கு. இருந்தாலும் அந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுவும் ஒரு பௌதிகமான விஷயமா ஆயிடும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் நம்ம அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர்கள் அந்த தன்னை உணர்ந்தவர்கள், அந்த உண்மையான ஞானத்தை பெற்றவர்கள். அப்ப அவங்களால நமக்கு சரியா சொல்லித்தர முடியும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு டிரைவிங் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டிரைவிங் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட இருந்து மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பாக்ஸர் கிட்ட போய் டிரைவிங்கை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு பாக்ஸர் கிட்ட போய் அவங்க கிட்ட அந்த எந்த ஸ்கில் இருக்கோ அதை நம்ம இது பண்ணிக்க முடியும் இல்லையா? அது போல இந்த உண்மையை கண்ட தன்னுணர்வு பெற்ற ஆத்மா கிட்ட இருந்து இந்த ஞானத்தை நம்ம உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும். நம்மளுடைய கிருஷ்ணரும் பலராமரும் இந்த பிரபஞ்சமே அவர்தான். அவரே 64 கலைகளை 64 நாட்கள்ல கற்றுக்கொண்டார். அவரோட குருவான சாந்திப முனி கிட்ட இருந்து. ஏன் இத கிருஷ்ணர் பண்ணாருன்னா, அவர் மத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ யார் ஒருத்தவங்க பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றார்களோ, அவங்களுடைய சந்தேகங்கள் எதுவுமே இல்லாம, இதுவரைக்கும் நமக்கு இந்த ஞானம் இல்லை, நம்ம என்னென்னவோ பிரார்த்தனைகள், தேவதேவர்கள் வழிபாடு அதெல்லாம் பண்ணிருக்கோம். ஆனா எப்ப இந்த ஞானம் நமக்கு கிடைக்கப்படுகின்றதோ, அப்ப நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் கலைந்து பகவான் கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள் அப்படின்ற ஒரு உன்னதமான நிலையில உறுதியோட நாம செயல்களை செய்யும் போது நம்ம அதுல பந்தப்படுறது கிடையாது. ஏன்னா எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல பலன் இருக்கு, பாவமோ புண்ணியமோ இருக்கும். ஆனா அந்த செயலை இது எனக்கு கிருஷ்ணர் கொடுத்தது அப்படின்ற ஒரு பாவத்துல செய்யும் போது அதுல நமக்கு பற்றுதல் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதனால இங்க கிருஷ்ணர் எல்லா அத்தியாயத்திலும் நீங்க பார்க்கலாம், எல்லா கதையும் சொல்லிட்டு அவருடைய மெயின் பாயிண்ட் என்ன, நீ எழுந்து போரிடு அப்படின்றத சொல்றாரு. இங்கேயும் அதுதான் சொல்றாரு. இந்த அறியாமை, உன்னோட இதயத்துல இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்கள் எல்லாம், அதெல்லாம் ஒரு அறியாமையில வந்திருக்கு. அதை எப்படி நீ போக்க முடியும்? ஞானம் எனும் ஆயுதத்தால். சோ ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு அந்த அறியாமையை அகற்றி யோக கவசம் பூண்டு, இந்த ஞானமாகப்பட்டது ஒரு யோக கவசம், அதை கொண்டு எழுந்து போர் புரிவாயாக பரத குலத்தவனே அப்படின்னு சொல்றாரு. அந்த குலத்தை குலத்தின் பெருமையை நீ நிலைநாட்டணும் அப்படின்னுட்டு சொல்றாரு பகவான். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான யோகோ நாம சதுர்தோத்யாயः. ஹரி ஓம். சோ இன்னைக்கு 4வது அத்தியாயம் ஞான யோகம். இதுல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தின ஆழ்நிலை அறிவு, பகவத்கீதை எவ்வாறு தோன்றியது, எப்படி தோன்றியது, கிருஷ்ணர் ஏன் தோன்றுகின்றார், எப்படி தோன்றுகின்றார், 3 விதமான மக்களை பார்த்தோம், விக்ரமவாதிகள், அக்கர்மவாதிகள், கர்ம யோகிகள் அப்படின்னு. சோ நம்மளுடைய கடமைகளை பற்றற்று செய்யும் போது, பகவான் சொல்லல உன்னுடைய கடமையை விட்டுட்டு வந்துரு. நம்ம எல்லாம் நிறைய பேர் குடும்பஸ்தர்களாக இருக்கும். நம்மளுடைய குடும்பத்துல நமக்கு என்ன கடமை இருக்கோ அதை நம்ம கண்டிப்பா செய்யணும். ஒரு மகனாகவோ, மகளாகவோ, மனைவியாகவோ, கணவனாகவோ, தாய் தந்தையாகவோ நமக்கு இட்ட கடமையை செய்யணும். ஆனா அதுல பற்றுதல் இருக்கக்கூடாது.
அத இத கிருஷ்ணரோட கருணையால எனக்கு எனக்கு இந்த இந்த குடும்பம் கிடைச்சிருக்கு, எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, நல்லபடியா என்னுடைய செயலை செய்யணும் அப்படின்ற பாவத்துல இருக்கணும். இல்லாட்டா எப்படி திருதராஷ்டிரர் துரியோதனன் மேல ஒரு பற்று வந்தது இல்லையா, அந்த மாதிரி நாம அலைக்கழிக்கப்படுவோம். சோ அந்த மாதிரி நம்மளுடைய செயல்களை செய்யும் போது ஈவன் மரணத்தின் தருவாயில பகவானை நினைக்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைச்சது அப்படின்னாக்கா நாம மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில விழுவது இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம், டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. 16 பேர் இருக்கீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் எல்லாரும் போட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. அது எப்படி போடுறது தெரியாது, நீங்க தான் போட்டுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அட்டெண்டன்ஸ் எப்படி போடுறது தெரியாது. பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி. நீலும் நான் வந்திருக்கேன்ல அதனால. ஓகே, இல்ல நீங்க தினமும் என்ன பண்றீங்க மாதாஜி? அட்டெண்டன்ஸ் போடுறீங்களா இல்லையா? நம்பர் போடுறீங்களா தினமும்? இல்ல இல்ல ஒண்ணும் போடல, எனக்கு ஒண்ணும் தெரியலையே. இது ஒண்ணு அவங்க ஓபன் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கிரீன் ஷேர் தான் பண்றாங்க. அதுல நீங்க சொல்றதெல்லாம் தெரியும், வேற ஒண்ணும் தெரியல எனக்கு. அட்டெண்டன்ஸ் எப்படி பபிதா மாதாஜி. போடுவான்னு ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அட்டெண்டன்ஸ் எடுத்தாச்சா? ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா மாதாஜி? எடுத்தாச்சு மாதாஜி, எல்லாம் எடுத்தாச்சு மாதாஜி. இந்த ரிலீம் ஆர்எம்எக்ஸ் மட்டும் தான் யாருன்னு தெரியல மாதாஜி. யாருங்க மாதாஜி? ரிலீம் ஆர்எம்எக்ஸ்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க மாதாஜி. இப்ப இல்ல அவங்க நேம் போட மாட்டேங்கிறாங்க. சரி, நாளைக்கு பாத்துக்கலாம். இல்ல உங்களை சொல்லல, வேற ஒருத்தவங்க சொல்றாங்க. நாளைக்கு அப்ப அவங்கள பார்த்து இது பண்ணிடலாம் மாதாஜி. யாருக்காவது ஏதாவது கேள்விகள் ஓகே இருக்கா, மாதாஜி. சந்தேகம், கருத்துக்கள் இருந்தா இது பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கனெக்டிவிட்டி ப்ராப்ளமால. நாளைக்கு இது நடக்காம பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஓகே, கேள்வி என்ன அர்த்தம், என்ன மீனிங் அது? புரியல. ரித்தான்னா யாரு? எந்த பதத்துல கேக்குறீங்க? ஸ்லோகம் 11ல எல்லிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல் நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன். பிரிதாவின் மகள் எல்லாம் அர்ஜுனன்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்றேன் கேளுங்க. பிரிதாவின் மகன் எல்லாம் குந்தி தேவியோடைய இன்னொரு பேர் பிரிதா. அந்த பேரை சொல்லி பகவான் கிருஷ்ணர் அழைக்கிறாரு. குந்தி தேவியோட இன்னொரு பேரா? பிரிதா. பிரிதையன் அப்படி சொல்லி ஒரு டைம் குந்தியின் மகனே கவுந்தேயான்னு அழைப்பாரு ஒரு இடத்துல. அப்படின்னா குந்தியின் மகனேன்னு இந்த இடத்துல பிரிதான்னு சொல்றது. பாகவதத்துல குந்தோல் வருது, குந்தோட புத்திரனேன்னு வருது பாகவதத்துல. மற்றொரு பெயர் குந்தி பிரிதா, அந்த மாதிரி அவருடைய பெயர். யாரு? குந்தி மகாராணியோட பெயர். ரெண்டாவது பேரா இருக்கும். குந்தி தேவி தான் தெரியும், பிரிதா ஒண்ணு வேற யாருக்காவது டவுட்? ஹரே கிருஷ்ணா. கோகிலவல்லி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டவுட் இருந்தா கேளுங்க. இல்ல மாதாஜி. எனக்கு இந்த கொஸ்டின் எல்லாம் யார் குடுக்கறாங்க? கொஸ்டின் எல்லாம் ஆன்சர் நீங்களே கொடுப்பீங்களா, இல்ல என்ன பண்ணணும்? கொஸ்டின்ஸ் ஹரே கிருஷ்ணா ஈஸியா எளிமையா இருக்கும் மாதாஜி. ஒண்ணும் அதுல கஷ்டமே இருக்காது. அது அப்ஜெக்டிவ் டைப் தான். தெரியாது, பயமா இருக்கு. என்னடா அது? ஒண்ணு இல்ல, பயப்படாதீங்க மாதாஜி. இப்ப ஒரு அப்ஜெக்ட் இதான் ஒரு 4 பதில் நாங்க கொடுத்துருவோம் கேள்வி கேட்டு. ஈஸியா இருக்கும். படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. ஒண்ணுமே இல்ல. கவனிங்க வீட்டுல எடுத்தது கொஞ்சம் படிங்க. வீட்டுல நம்ம என்ன பண்றோம் அது கொஞ்சம் படிங்க, அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா இருக்கு. இந்த கிளாஸ் நல்லா கவனிச்சாவே நீங்க பதில் சொல்லிடுவீங்க, ஒண்ணும் கவலை இல்ல. ஹிந்திலயும் படிக்கிறேன்ல, ஹிந்தில ஒரு நாளைக்கு இருக்கு கிளாஸ், அதுவும் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, வேற யாருக்கும் கேள்விகள் இல்லைன்னா நம்ம மைண்ட் பண்ணிக்கலாம். அதான் மாதாஜி. ஓகே, கேளுங்க, மைண்ட் அப் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. முருகா. ஹரே கிருஷ்ணா. இல்ல மத்த பக்தர்களும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு 2-3 பேர் தான்